வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சீலிங் ஃபேனில் லீடு ஒயர் எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து லீடு ஒயரு, 3mm ஸ்லீவு, 1mm ஸ்லீவு, ஒரு நைஃபு, காட்டன் நூல். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னா, ஸ்லீவ் ஒயர் லீடு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, லீடு ஒயரை நாளையும் ஒன்றா முறுக்கி இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் எடுக்க போகிறோம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்ச 4 ஸ்லீவை இந்த லீடு ஒயருக்குள்ளே அழுத்துறோம். இப்போ நம்ம 4 லீடுலேயும் 1mm ஸ்லீவை கட் பண்ணி இந்த 4 லீடு ஒயர்லேயும் சொருகியாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து இந்த இடத்த கொஞ்சம் இன்சுலேஷன் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு இந்த கத்தியால் இந்த இடத்த வந்து சுரண்டிக்கிறோம். சுரண்டினா தான் உங்களுக்கு வந்து லீடு ஒயர் வந்து கான்டாக்ட் ஆகும். இப்போ நம்ம இதில் இருக்க லீடு ஒயர் எல்லாத்தையும் 4லேயுமே சுரண்டியாச்சு, கொஞ்சம் இன்சுலேஷன் எடுக்கிறதுக்காக. அப்போ தான் கான்டாக்ட் ஆகாது. 4 முனையிலையும் சுரண்டியாச்சு. இப்போ நான் அதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதில் ஸ்டார்டிங் காயில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டார்டிங் காயிலுக்கு வந்து நான் வந்து இந்த கருப்பு கலர் ஒயரையும், இந்த 2 ரன்னிங் காயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 ரன்னிங் காயிலுக்கு சிகப்பு கலர் ஒயரையும் முடிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3mm ஸ்லீவை இதுக்குள்ளே போடுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருப்பு கலர் ஒயரு, சிகப்பு கலர் ஒயரு ரெண்டுலேயுமே இந்த 3mm ஸ்லீவ் வந்து, இப்போ நம்ம 3mm ஸ்லீவை இந்த சிகப்பு கலர் ஒயரு, கருப்பு கலர் ஒயரு 4லேயுமே செருகியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னா, இந்த கருப்பு கலர் ஒயரை ஸ்டார்டிங் காயிலோட ஒரு எண்டில் ஒரு ஒயரை சுற்றுறோம். அதே போல் ஸ்டார்டிங் காயிலோட அடுத்த எண்டில் இன்னொரு கருப்பு கலர் ஒயரை சுற்றுறோம். அதே போல் ரன்னிங் காயிலோட ஒரு எண்டில் ஒரு சிகப்பு கலர் ஒயரும், அடுத்த எண்டில் அடுத்த சிகப்பு கலர் ஒயரையும் சுற்றுறோம். இப்போ முறுக்காச்சு. முறுக்குனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வர லீடு ஒயரை கட் பண்ணிக்கிறோம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிசுறு வருது பார்த்தீங்களா, அந்த பிசுறை வந்து கட் பண்ணுறோம். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த 3mm ஸ்லீவ் வந்து இந்த சின்ன ஸ்லீவ் உள்ள இந்த முனிச்சது உள்ளே போகிற மாதிரி எல்லாத்துலேயும் அதேமாரி பண்ணுறோம். ஓகே, கரெக்டாக அந்த லீடு முடித்தது வந்து உள்ளே வர மாதிரி அந்த ஸ்லீவை மூணையும். அடுத்தது இந்த ஒயர் வந்து ரொம்ப நீட்டாக வெளியிலே இருக்குது உள்ளே, அதனால் கொஞ்சம் இழுத்துக்கிறோங்க. கருப்பு கலர் ஒயரு, சிகப்பு கலர் ஒயரு 2 ஒயருமே இந்த எக்ஸ்ட்ரா உள் பக்கமாக இருக்கிறத கொஞ்சம் இழுத்துக்கிறோம் உள் பக்கமாக. அதேமாதிரி இந்த ரெட் கலர் ஒயரையும் எடுத்துக்கிறோம். ஓகே, எடுத்தாச்சு. இதில் என்ன பண்ண போகிறோன்னா, காட்டன் நூலை வச்சு
அழகாக அதில் கட்ட போகிறோம். அடுத்ததாக காட்டன் நூல் வச்சு கட்ட போகிறோம். அது கட்டுறதுக்கு முன்னாடி இந்த பச்சை பேப்பர் இருக்குது பார்த்திங்கன்னா, இது வந்து இன்சுலேஷனுக்காக அதில் வைக்கிறோம். இது எதுக்காக இந்த இடத்த வைக்கிறோம்னா, இந்த ஸ்லீவ் வந்து இந்த காயில் வந்து ஹீட் ஆகும்போது ஸ்லீவ் மேலே நம்ம அந்த ஒயர் முடிஞ்சிருக்கும் பார்த்திங்களா, அது வந்து எரிஞ்சிரும். அது எரியக்கூடாதுங்கிறதுக்காக ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை வந்து 4 காயில் மேலேயும் இந்த 4 லீடு ஒயர் வருது. 4 லீடு ஒயரும் கட்டும்போது இது மேலே வச்சு நம்ம அதை கட்டிக்கணும். நம்ம எப்படி கட்டுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அவ்வளோதான். அதே போல் தான் அந்த காயிலையும் கட்ட போகிறோம். ஒரு முடிச்சு மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எதுக்காகனா, அப்படியே நம்ம லீடு ஒயர் எடுத்துகிட்டு விட்டோம்னா ஃபேனு சுற்றும் போது அந்த ஒயர் ஆடி மேலே இருக்கிற அந்த கோரில் ஏதாவது உரச்சி கட்டாயிடும். அதுக்காக தான் இதை நம்ம கட்டுறோம். அதை அடுத்து வந்து ஸ்டார்டிங் காயில் இருக்குது, இதை கட்டுறோம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.